காலையில் வந்து பச்சை தண்ணி வைப்போம்க்கா. வச்சுட்டு புல் போடுவோம். சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் சாயந்தரம் வந்து கள்ளி தண்ணி வைப்போம். கள்ளி தண்ணி வச்சுட்டு அப்புறம் கொஞ்சோண்டு பச்சை தண்ணி வச்சுட்டு ஓட்டிகிட்டு போயிட்டு புல் மறுபடியும் போடுவோம்க்கா. நைட்டு வந்து மாட்டுக்கு எல்லாம் சளி பிடிச்சிருந்துச்சுன்னா புகை போட்டு பிடிச்சி விட்டு தண்ணியெல்லாம் வச்சு ஓட்டி விடுப்போம்க்கா. ஐயோ அப்பா, முத்தா சொல்லுது பாருங்க இந்த குட்டி வயசுல. அதுவும் ஒரு திக்கு திணறு இல்லாமல் ஃப்ளோவா அந்த அளவுக்கு டெய்லி பாப்பா வந்து பார்த்துட்டு இருக்கு. அதனால தான் அவ்வளோ போல்டாக என்னெல்லாம் பண்ணுது அப்படின்னு சொல்லுது. கொம்பன் இருக்குது, அப்புறம் வந்து சபரிஸ் இருக்குது, அப்புறம் கிழக்குத்தி இருக்குது, அப்புறம் கருப்பை இருக்குது, அப்புறம் வந்து அவ்வளோதான்க்கா.